ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம்லி ரெசிபி. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஈஸியான டேஸ்டியான சேமியா கிச்சடி தான் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் நம்ம சேமியாவை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கடாயில் போட்டு சேமியாவை நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பேனில் வந்து 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிடலாம். இது கருவேப்பிலை. நான் இன்றைக்கி வந்து பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டு பச்சை வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணக்கினதுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போனதுமே நம்ம பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்சுருக்க காய்கறியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து 1 பேக்கெட் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். 1 பேக்கெட் சேமியாவுக்கு 1 கிளாஸ் தண்ணி போதும். அது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப நம்ம சேமியா ஆட் பண்ணிடலாம். காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. நம்ம சேமியா ஆட் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினா சேமியா வந்து கொல கொலன்னு ஆயிரும், உதிரியாக வராது. கொஞ்சமாக தண்ணி மூழ்கி கொஞ்சம் உள்ள மேலே கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணால் ஈஸியான சேமியா ரெசிபி ரெடி. இதே மாதிரி நிறைய டேஸ்டியாக ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.